பெரும் மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய எழில்மிகு சேலத்தின் சான்றோர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் என் முதற்கண் பணிவான வணக்கங்கள். விண்ணிலே ஒரு சந்திரன் உண்டென்றால் மண்ணிலே ஒரு சந்திரன் உண்டு, அதுதான் எங்கள் பொன் சந்திரன் ஐயா அவர்கள். இந்த சிறப்புமிக்க நூலை தொகுத்தளித்திருக்கிற அண்ணாவுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பாகி அறமாகி அறம் வளர்க்கும் தாயாகி என் உடம்பில் உயிராகி இளவரையும் துணராகி கண் கொடுத்த தமிழ் தாயை கவி வணக்கம் செலுத்துகிறேன். மலர்களெல்லாம் புத்துவிட்டா நறுமணங்கள் பரவாதா, கடைகளெல்லாம் விழுந்து விட்டா கவிஞர் மனம் துள்ளாதா, காட்டார பதுக்கெடுத்தால் காவிரிதான் நிரம்பாதா, கவித்தாயை நீ மனது வைத்தால் கற்பனை தான் பொக்காதா, மனத்தமிழன் மா உணர்வு தமிழ் உணர்வு பெருகாதா என்ற நேக்கத்தோடு இங்கே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்ற பெங்களூர் கவிஞர் வே கல்யாணகுமாரின் பணிவான வணக்கத்தை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். நகரம் சேலம் என்று பாடு மண்மணக்கும் மாநகரை மாத்தமிழில் பாடு. நித்தம் நித்தம் உழைப்பவர்கள் வாழும் சேலம் பாடு. எத்தை செய்யும் எதிர் மிகுந்த சேலம் நகரை பாடு. ஏழைகிரி மலையிலிருந்து தவழ்ந்து வரும் அருவி இரும்பு இரும்பு வளம் நிறைந்த உருவில் உருவாகும் கருவி. தாரமங்கலத்து கலை கோயில் நிறுவி தமிழ்நாட்டு அறிஞர்களின் சேலம் நகரை வாடி பாரத தாய் மடி விழுந்த மாங்கனியே வாழி பைந்தமிழ் தாய் வாழும் ஊரு சேலம் நகரை வாழி பாரத தாய் மடி விழுந்த மாங்கனியே வாழி பைந்தமிழ் தாய் வாழும் ஊரு சேலம் நகரை வாழி. எவ்வோரும் போற்றுகின்ற எழில் மிகுந்த ஊராம் எழில் மணக்கும் திருக்கோயில் சூழ்ந்திருக்கும் ஊராம்.